வெல்கம் டு எஜும் கான்செப்ட் அண்ட் இவங்க எனக்கு சேலஞ்ச் இங்கிலீஷ் லேட்டா இருக்காங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த கான்செப்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ் பாண்ட். ஓகே, இங்கிலீஷ் பாண்ட்னா என்னன்னா ஒரே கோர்ஸ்ல வந்து ஸ்ட்ரக்சர் இருக்கும், அடுத்த கோர்ஸ்ல வந்து ஹெட்டர் இருக்கும். ஸோ ஒரு மீன்குனா நிறைய கோர்ஸ் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் கோர்ஸ்ல வந்து ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாமே இருக்கும், நெக்ஸ்ட் ஃபுல்லாமே ஹெட்டர் இருக்கும். இது மாறி இருக்கும். இதான் வந்து இங்கிலீஷ் பாண்ட். இப்போ ஸ்ட்ரக்சர் ஹெட்டர்னா என்னன்னா ஸ்ட்ரக்சர்னா ஒரு பிரிக்ல வந்து இந்த லாங் போர்ஷனை தான் வந்து நம்ம ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்றோம். இந்த போர்ஷனை வந்து ஹெட்டர் அப்படின்னு சொல்றோம். இந்த ஸ்ட்ரக்சரோட லென்த் எவ்வளோ இருக்குன்னா சைஸ் எவ்வளோ இருக்குன்னா 19/9 சென்டிமீட்டராக இருக்கும். இதே வந்து ஹெட்டரோட சைஸ் எவ்வளோ இருக்குன்னா 9/9 சென்டிமீட்டராக இருக்கும். இதான் வந்து இங்கிலீஷ் பாண்ட். ஒரே கோர்ஸ்ல ஒரு கோர்ஸ்ல வந்து ஸ்ட்ரக்சர் இருக்கும், இன்னொரு கோர்ஸ்ல வந்து ஹெட்டர் இருக்கும். நெக்ஸ்ட் ஃப்ளெமிஷ் பாண்ட். ஃப்ளெமிஷ் பாண்ட்னா என்னன்னா ஒரே கோர்ஸ்ல வந்து ஹெட்டரும் ஸ்ட்ரக்சரும் மாறி இருக்கும். இப்படி இருக்கும். இந்த ஒரு கோர்ஸ்ல வந்து ஹெட்டரும் இருக்கும், ஸ்ட்ரக்சர் இருக்கும். அதுதான் வந்து ஃப்ளெமிஷ் பாண்ட் அப்படின்னு சொல்றோம். இந்த ஃப்ளெமிஷ் பாண்ட் வந்து 2 டைப்ஸா இருக்கு. சிங்கிள் ஃப்ளெமிஷ் பாண்ட்னு சொல்றாங்க. சிங்கிள் ஃப்ளெமிஷ் பாண்ட், டபுள் ஃப்ளெமிஷ் பாண்ட். சிங்கிள் ஃப்ளெமிஷ் பாண்ட்னா என்னன்னா இது வந்து காம்பினேஷன் ஆஃப் இங்கிலீஷ் பாண்ட் அண்ட் ஃப்ளெமிஷ் பாண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இதே வந்து டபுள் ஃப்ளெமிஷ் பாண்ட்னா இந்த ஃப்ளெமிஷ் பாண்ட் மட்டும் தான் இருக்கும். சிங்கிள்னா வந்து இங்கிலீஷ் பாண்டும் ஃப்ளெமிஷ் பாண்டும் ரெண்டுமே கலந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இங்கிலீஷ் பாண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கர் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ட்ராங்கர் அண்ட் மோர் காம்பாக்ட் அப்படின்றாங்க. பேக்னா என்னன்னா ஒரு பிரிக்ல வந்து அதோட வித்துக்கு கிராஸா வந்து கட் பண்ணனும்னா அதுதான் வந்து பேக் அப்படின்னு சொல்றோம். கட் அக்ராஸ் தி வித். இதுல வந்து 2 டைப்ஸ் இருக்கு. ஹாஃப் பேட் பிரிக் அப்படின்னு இருக்கு, ஹாஃப் பேட் அண்ட் 3/4 பேட் அப்படின்னு இருக்கு. ஹாஃப் பேட்னா என்னன்னா ஒரு செங்கலை வந்து பாதியா கட் பண்ணனும்னா அது வந்து ஹாஃப் பேட். இதே வந்து இப்படி ஒரு செங்கல் இப்படி இருக்குன்னா இப்படி பாதியா கட் பண்ணா இது வந்து ஹாஃப் பேட் அப்படின்னு சொல்றோம். இதே வந்து இந்த 3/4 கட் பண்ணனா இது வந்து 3/4 பேட் அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட் குயினிங். குயினிங் என்னன்னா இந்த இப்படி நம்ம கோர்ஸ் ஆல்டர்னேட் கோர்ஸ் நம்ம இருக்குல்ல, இந்த கோர்ஸ்ல வந்து எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்டர்னல் கார்னர் இதுதான் வந்து குயினிங் அப்படின்னு சொல்றோம். எக்ஸ்டர்னல் கார்னர் ஆஃப் தி கோர்ஸ் தான் வந்து குயினிங் அப்படின்னு சொல்றோம். External corner of brick masonry. Next queen closer. Queen closer என்னன்னா ஒரு brickல வந்து ஒரு brick இப்படி இருக்குன்னா அதோட லென்த் வைஸா வந்து brick கட் பண்ணுவாங்க. இந்த போர்ஷனை கட் பண்ணி எடுத்துருவாங்க. அப்போ வந்து இந்த ஃபர்ஸ்ட் இருந்த பிரேக்குக்கும் கட் பண்ண பிரேக்குக்கும் லென்த் வந்து சேமா தான் இருக்கும், ஆனால் வித் வந்து மாறும். அதான் வந்து குயின் க்ளோசர் அப்படின்னு சொல்றோம். இப்படி பாதியா கட் பண்ணா வந்து இது ஹாஃப் குயின் க்ளோசர். இதே வந்து இப்போ ஒரு பிரேக் இப்படி இருக்குன்னா இந்த ஒரு போர்ஷனை மட்டும் இப்படி கட் பண்ணி எடுத்தாங்கன்னா அதுக்கு பேர் வந்து குவார்டர் க்ளோசர் அப்படின்னு சொல்றோம். க்ளோசர் அப்படின்னு சொல்றோம். கிங் க்ளோசர். நெக்ஸ்ட் கிங் க்ளோசர்னா என்னன்னா ஒரு பிரிக்ல வந்து இப்படி பிரிக் இருக்குன்னா வித்துக்கு வந்து வித்து பாதியா இருக்கும், இந்த வித்துக்கு பாதியா கட் பண்ணுவாங்க, இந்த லென்த்துக்கு பாதியா இப்படி கட் பண்ணி எடுத்தாங்கன்னா அது வந்து கிங் க்ளோசர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரிக்ல வந்து வித்துக்கு பாதியாவும் லென்த்துக்கு பாதியாவும் கட் பண்ணி எடுக்கிறது வந்து கிங் க்ளோசர் அப்படின்னு சொல்லுவோம். Next minimum thickness of wall where the single Flemish bond can be used in. Single Flemish bond க்கு minimum thickness வந்து எவ்வளவு இருக்குன்னா 1
1.5 இருக்கும். ஒன்றரை கல் செவர் அப்படின்னு சொல்றோம். சிங்கிள் ஃபிளெமிஷ் வால்க்கு வந்து 1.5 திக் வால் வந்து இருக்கணும். நெக்ஸ்ட் ஸ்ட்ரெச்சர் பாண்ட் யூஸ்ட் ஃபார். இந்த ஸ்ட்ரெச்சர் பாண்ட் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா திக்னஸ் வந்து ஹாஃபா இருக்கும். திக்னஸ் ஆஃப் வால் வந்து ஹாஃபா இருந்துச்சுன்னா ஸ்ட்ரெச்சர் பாண்ட் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து அரைக்கல் செவர் அப்படின்னு சொல்றோம். அப்போ பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா இப்படிதான் இதுதான் ஸ்ட்ரெச்சர். இந்த ஸ்ட்ரெச்சர் ஒன்றா கனெக்ட் பண்ணும்போது இப்படி அரைக்கல் செவர் மாதிரி இருக்கும். இப்படிதான் நமக்கு தெரியும். Next, brick masonry not to be used, not to be raised in one day more than. இப்போ ஒரு brick masonry கட்டும்போது ஒரு நாளைக்கு வந்து ஒரு மினிமம் length of height of the brick wall வந்து எவ்வளவு இருக்கும்னா 1.5 மீட்டர் தான் இருக்கும். 1.5 மீட்டருக்கு மேல ஒரு வாலோட ஹைட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா குவான்டிட்டி அண்ட் யூனிட் ரேட் ஆஃப் சர்டன் ஐட்டம் கொடுத்துருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா பிரிக் ஒர்க் ஆஃப் 20 மீட்டர் கியூப் அண்ட் அதோட ருபீஸ் வந்து 2520 per மீட்டர் கியூப் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பிளாஸ்டரிங் ஒர்க் வந்து எவ்வளோ இருக்குன்னா 150 மீட்டர் கியூப், அதோட ரேட் வந்து 1000 to 250 per மீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்றாங்க. இதோட டோட்டல் காஸ்ட் என்னன்றது கண்டுபிடிக்கணும். இது எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் பிரிக் ஒர்க் எடுத்துக்கணும். பிரிக் ஒர்க்குக்கு வந்து வால்யூம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க 20 இன்டூ இந்த ரேட் போடுறோம். போடும்போது இது கேன்சல் ஆகும். இந்த மீட்டர் கியூபு இந்த மீட்டர் கியூப் கேன்சல் ஆகும். அப்போ இது போடும்போது நமக்கு எவ்வளோ வரும்னா 2 into 2 போடும்போது 4 5 5400 50,400 கிடைக்குது. இதே பிளாஸ்டிக் ஒர்க்குக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னா 150 into 1250 கிடைக்குது. மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ நம்மளுக்கு எவ்வளோ வேல்யூ வருதுன்னா 5 is 25, 10, 12, 5, 6, 125, 5, 7, 9. இப்போ இதுக்கு பிளாஸ்டிக் ஒர்க்குக்கு வந்து 1,97,500 வந்து கிடைக்குது. இப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணும்போது தான் நமக்கு வந்து டோட்டல் காஸ்ட் கிடைக்கும். அப்போ எவ்வளோ வரும்னா இது ரெண்டையும் ஆட் பண்ணுறோம். பண்ணும்போது நமக்கு எவ்வளோ வரும்னா 0,0,7,4,2 எவ்வளோ வரும்னா 2,47,900 ருபீஸ் கிடைக்குது. இதான் வந்து டோட்டல் காஸ்ட் ஆஃப் தி கிவன் ஐட்டம் வந்து சொல்கிறாங்க. இந்த கொஸ்டின் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின். ஸோ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து 10 கான்செப்ட் பார்த்தோம். சொல்லிக் கொடுத்த ஸ்ரீதர் தேங்க்யூ சொல்லலாம். தேங்க்யூ.